வெல்கம் டு சுகுணா பைக்ஸ். பார்த்தீங்கன்னா இது சிடி டான் டீலக்ஸ். இது கிளச்சோட ப்ராப்ளம்னு சொல்லிட்டு கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க. வண்டி ஃபுல் சர்வீஸு. அது பார்த்திங்கன்னா கிளச்சு ரிமூவ் பண்ணுறதுக்கு கிளச்சு கேஸை கழட்டிட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த ரோட்டர் பிளேட்டோட அந்த 4 ஸ்க்ரூ வந்து பஞ்ச் பண்ணிவிட்டு இன்ஃபெக்ட் பிட் வச்சு அழகாக அந்த 4 ஸ்க்ரூவையும் லைட்டாக தட்டிட்டு ஓப்பன் பண்ணிவிடுவோம். ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரோட்டரையும் வந்து அழகான முறையில் கழட்டிட்டு பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக வந்து அழுக்கு ஏகப்பட்டது படிஞ்சிடுச்சு. இந்த ரோட்டரை கட்டுறதுக்கு என்னென்னா ஸ்டாப்பருக்கு ஒரு ப்ரைமரி கீர் கூட வச்சுட்டோம்னா ஸ்டாப்பர் ஆகிடும். அழகாக அந்த நெட்டை ஈஸியான முறையில் கட்டிட்டு ரோட்டர் பிளேட்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கிளச்சில் ஒரு 4 போல்ட்டையும் கட்டிட்டு கிளச்சு ஃபுல்லாக வந்து வெளியில் எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் ஸ்ட்ரெயினர் அதையும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அந்த ஆயில் ஃபில்லிங் கப்பு ஒன்று இருக்கும் அடியில் கிளச்சு கீழே, அந்த கப்பையும் வந்து கட்டிடணும். கட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிளச்சில் வந்து பெல்லு ப்ராப்ளம் இருக்குமான ஒரு டவுட்டு தான். அதான் கட்டிகிட்ருக்கோம். பார்ப்போம் கிளச்சு பெல்லு எதனா ப்ராப்ளம் இருந்ததுன்னா லேத்தில் கொடுத்து தான் நம்ம அடிக்கிற மாதிரி இருக்கும். அதையும் பார்த்துருவோம். கிளச்சு போல்டு ரிமூவ் பண்ணி வச்சு ஒன்றா ரிமூவ் பண்ணுறோம். ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது 4 ரோல்ஸ் அந்த ஸ்டாப்பரை போட்டு கிளச்சி நட்டை நம்ம அழகான முறையில் கழட்டிடுவோம். கழட்டிட்டு அப்புறம் தான் தெரியும் நம்ம ஸ்டீல் பிளேட் எப்படி இருக்குது, கார்க் பிளேட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். பார்த்திங்கன்னா ஃபோர் வால் ஸ்டாப்பர் போட்டு கிளச்சு நட்டை ஈஸியாக நம்ம கழட்டிடுவோம். ஸ்டாப்பர் பண்ணணும் பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேயில் வந்து உட்காந்துடும். அழகாக நம்ம ஈஸியான முறையில் கழட்டிட்டு அதுக்கப்புறம் கிளச்சை தான் நம்ம பார்க்க போகிறோம். நார்மல் த்ரெட்டு தான் அந்த கிளச்சோட நட்டு பார்த்திங்கன்னா நார்மல் த்ரெட்டு தான். ஈஸியாக கழட்டிக்கலாம். அதுக்குள்ளே ஒரு வாஷரு அழகாக கிளச்சு ஃபுல்லாக அசம்பிளியும் வெளியில் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே ஒரு 2 கட் வாஷர், ஒரு கப் வாஷர், ஒரு பிளெயின் வாஷர் ஒன்று வரும். அதையும் காட்டுறேன் பாருங்கள். பார்த்திங்கன்னா கிளச்சு பிளேட்டு, கார்க் பிளேட்டு சுத்தமாக போயிடுச்சு. ஸ்டீல் பிளேட்டும் சுத்தமாக போயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஆயில் கம்மியாக கஸ்டமர் வந்து ஓட்டும் பொழுது ஃப்ரிக்ஷன் தேய்மானம் வந்து அதிகரிக்கும். அதனால் முக்கியமாக வந்து ஆயிலை எப்பொழுதும் நம்ம வந்து சரியான முறையில் சரியான கிலோமீட்டருக்கு நம்ம மாற்றணும். அப்படி மாற்றினாலுமே கிளச்சு எந்த ஒரு வேலையும் வண்டியில் இருக்காது, நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்கும்.
கிளச்சு பெல்லு பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னர் ரப்பு அவுட் ரப்பு ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. அவ்வளோதான். ஸ்ட்ரெயினரும் நல்லா தான் இருக்குது. கிளச்சு பெல்லு ஃபுல்லாக அடி வாங்கியிருக்கு, மாற்றி ஆகணும் கண்டிப்பாக. அதை நம்ம பட்டறையில் கொடுத்து அடித்து மாற்றிட்டு அதுக்கப்புறம் ஃபிக்ஸிங் பண்ணும்போது பார்ட் 2 செகண்ட் வீடியோவும் நம்ம போட்டுடலாம். நன்றி, வணக்கம். சுகுணா பைக்ஸ் சப்ஸ்கிரைப்.